நண்பர்களே ஒரு மாறுபட்ட க்ரௌடுங்க 100 டிக்கெட்ல. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, பாருங்க எவ்வளோ கூட்டம் அங்கே வரைக்கும் இருக்குங்க வேற லெவலில். அதனால நாங்கள் இங்கேருந்து போயிட் ஆகி நேரம் 300 டிக்கெட்டு போக போகிறோம். ஸோ அதே போயிட்டு அடுத்து நம்ம பார்க்கலாம்பா. இப்போ கேகே ஃபேம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்து வந்துட்டோங்க ஒரு வழியாட்டி. அதாவது 100 டிக்கெட் எடுத்து பார்த்தா வாய்ப்பே எனக்கு 100 டிக்கெட்ல. ஸோ அதனால நம்ம ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்துருவாங்க. 300 டிக்கெட் எடுத்து வந்துருக்கோங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவான டிக்கெட். ஸோ இப்போ நம்ம பேக்கில் தாங்க இருக்குது, அதை உங்களுக்கு காட்டுறேங்க. இதாங்க லைனு. ஸோ அண்ணா இருக்கு நண்பர்களே, ஒரு வழியே ஃபைனலும் வந்துட்டும் அங்கே தான் போய் பார்க்க போகிறோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம அங்கேருந்து எப்படி போகிறோங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ போட்டுக்கிட்டே வந்துடுவாங்க, பயங்கரமான க்ரௌட் அன்பா பேக்கில் காட்டுங்க அன்பா. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போட்டு கிளம்புதுங்க. ஒரு கவுண்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 பேர் கவுண்டிங் ஆங்க. ஸோ அதனால் இப்போ இந்த போட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் போட்டில் போகலாம் அன்பா, காத்திருப்போம். கப்பல் ஏறுவாங்க, கப்பல் ஏற உட்காந்துருவோம். நம்ம லைஃப் ஜாக்கெட்டு சப்பு ஜோர் எல்லாமே எடுத்தாச்சுங்க, பார்த்தா முடியுமா. ஓகேங்க, நம்ம எப்படி போகும்போது வீடியோ பார்க்கலாங்க. ரொம்ப க்ரௌட் ஏற போகுது, போகும்போது மொத்தம் 150 பேர் அலோடாங்க. போகும்போது அந்த ஸ்டைலே பார்க்கலாம்பா.